என்னோட பேரு டாக்டர் பாலமுருகன். SRM Prime மருத்துவமனையில இருதய சிறப்பு மருத்துவராக இருக்கேன். இவர் எங்களோட சீனியர் கன்சல்டன்ட் டாக்டர் பாலசுப்ரமணியம். இவர் இருதய அறுவை சிகிச்சை மருத்துவராக இருக்காரு. இவர் எங்களோட பேஷண்ட் மிஸ்டர் ரங்கராஜன், 74 வயதானவர். இவருக்கு இருதயத்துல அயோட்டிக் வால்வ் என சொல்லக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்டான வால்வ் சுருக்கத்தோட எங்க கிட்ட வந்தாரு. அயோட்டிக் ஸ்டெனோசிஸ் அப்படின்னு சொல்லி இருதயம் பலவீனமா இருந்து மூச்சு திணறலோட எங்களோட மருத்துவமனைக்கு வந்திருந்தாரு. ஸோ இவருக்கு எந்த சிகிச்சை முறை ஆப்டா இருக்கும் அப்படின்னு ஹார்ட் டீம் அப்ரோச்னு சொல்லுவோம். ஸோ கார்டியாலஜிஸ்ட், கார்டியோதொராசிக் சர்ஜன், கார்டியாக் அனஸ்தட்டிஸ்ட், கார்டியாக் இமேஜிங் ஸ்பெஷலிஸ்ட், கார்டியாக் இன்டென்சிவிஸ்ட், அதுக்கப்புறம் ரேடியாலஜிஸ்ட் அண்ட் இன்டர்னல் மெடிசின் ஸ்பெஷலிஸ்ட், இவங்களை கொண்ட ஒரு குழு. இவங்க எல்லாருக்கும் இவரோட கேஸ் ஹிஸ்டரி அண்ட் டயக்னோசிஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இவருக்கு ஒரு தகுந்த சிகிச்சை அயோட்டிக் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய TAVR, மினிமல் இன்வேசிவ் சர்ஜரி, TAVR தான் இவருக்கு உகந்தது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து இவருக்கு அந்த ப்ரொசீஜர் பண்ணோம். ஸோ ஜென்ரலா TAVR அப்படிங்கிற ப்ரொசீஜர் தொட வழியா இருக்கிற ரத்த நாளம் மூலியமா வால்வை கொண்டு போய் இம்ப்ளான்ட் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ப்ரொசீஜர். இவருக்கு 2 தொடைகள்லயுமே ரத்த நாளங்கள்ல 90-100% அடைப்பு இருந்ததுனாலையும், அப்புறம் இவரோட மெயினான வயிற்று பகுதியில் இருக்கிற அயோட்டா அதுலயுமே கால்சியம் படிமானம் இருந்ததுனால டிரான்ஸ்கேவல் அப்ரோச் பண்ண முடியாததுனாலையும், அப்புறம் மூளைக்கு போற ரத்த குழாய் கரோட்டிட் ஆர்டரி அதுலயுமே 90% அடைப்பு கால்சியம் படிமானம் இருந்ததுனால அந்த வழியும் இவருக்கு இல்லாததுனால இவருக்கு ஒரே வழி இவருக்கு இருந்தது கை வழியா எடுத்துட்டு போகக்கூடிய ரத்த குழாய் மட்டும்தான். ஸோ இப்ப இவருக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடியே இருதய ரத்த குழாயில அடைப்பு ஏற்பட்டு பைபாஸ் சர்ஜரி பண்ணதுனால இடது பக்கம் இவருக்கு அந்த பைபாஸ் கிராஃப்ட் போறதுனாலையும் அந்த ரத்த குழாயின் டயாமீட்டர் ஆல்மோஸ்ட் பார்டர் லைன்ல இருந்ததுனாலையும் நாங்க இவருக்கு வலது தோள்பட்டை ரத்த குழாயை சூஸ் பண்ணோம். ஸோ வலது தோள்பட்டை ரத்த குழாயில என்ன ப்ராப்ளம்னா அதோட கோர்ஸ் ஆஃப் தி ஆர்டரி, அதாவது அது ஒரு டார்ச்சுவஸ் வளைந்து நெளிந்து போகக்கூடிய ஒரு ரத்த நாளம். அண்ட் அதை கொண்டு போய் அது வழியா கொண்டு போய் வால்வை உள்ள பொருத்தும் போது அந்த அலைன்மெண்ட் கோஆக்சியாலிட்டின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அலைன்மெண்ட் இது ரெண்டுமே த biggest problems, challenges during the procedure. So இந்த ரெண்டுமே we had tackled well and we did the procedure. The procedure was successful and patient இப்ப he has come for follow up and he is doing extremely well. ப்ரொசீஜர் இந்தியாவிலேயே முதல் முறையாக வலது தோள்பட்டை ரத்த குழாய் வழியாக என்டையர்லி பெர்குட்டேனியஸ், அதாவது சர்ஜிக்கல் கட் டவுன் இல்லாம துளை போட்டதுல இருந்து துளையை மூடுற வரைக்கும் என்டையர்லி பெர்குட்டேனியஸா இந்த ப்ரொசீஜர் செஞ்சிருக்கோம். ஸோ ஒரு வழி மூடப்பட்டால் இன்னொரு வழி திறக்கும் மெடிசன்ல. ஸோ when there is no access, we create an access to enter into the heart. ஸோ இந்த மாதிரி ஹை ரிஸ்க் பேஷண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு நவீன சிகிச்சை முறை nowadays it is possible. So now the fast evolving is artificial intelligence in every field. So எங்களோட ஃபீல்ட்லயும் we still use. So it helps in precision. ஸோ இவரோட ப்ரீ ப்ரொசீஜர் பிளானிங், ஸோ இவரோட காம்ப்ளிகேஷன் ப்ரெடிக்ஷன், அதுக்கப்புறம் விர்ச்சுவல் டேவர்னு சொல்லக்கூடிய இவரோட ப்ரொசீஜரை சிமுலேட் பண்ணி என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் வரலாம் அப்படின்னு பார்த்து இவருக்கு இட் வாஸ் ஹெல்ப்ஃபுல் இன் பிளானிங் த அண்ட் எக்ஸிகியூஷன் ஆஃப் த ப்ரொசீஜர். I came to know about this hospital through our doctor, then I was admitted. The treatment was done by all the doctors in a very good manner. I am now recovering well. I feel more comfort now than earlier. Thanks to all the staff, nurses, even doctors who all helped us to recover my health. And it is a good hospital and I recommend for everybody in this world.